ஃபார்ம் எக்யூப்மெண்ட் இவங்க ஐபிஓ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இவங்களோட பிஸ்னஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிராக்டர் ப்ரொடியூசிங், அதுக்கப்புறம் பிக்கப் அண்ட் கேரி கேன்ஸ். இவங்க நேபாள், சிரியா, சூடான், பங்களாதேஷ், அதுக்கப்புறம் மியான்மர் இந்த மாதிரி நாடுகளில் இவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபேஸ் வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி பார்த்தா 10 per ஈக்விட்டி ஷேராக இருக்குது. ப்ரைஸ் பேண்ட் 204 to 215 rupees per ஷேர் இருக்குது. லாட் சைஸ் 69 shares. ஓப்பனிங் டேட் 31 December 2024. க்ளோசிங் டேட் January 2, 2025. பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் January 3, 2025. கிரெடிட் டு டிமேட் அக்கௌண்ட் January 6, 2025. லிஸ்டிங் டேட் January 7, 2025. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 14,835 rupees-ஆக இருக்குது. மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 1,92,855 rupees-ஆக இருக்குது. இந்த ஐபிஓவை நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் ஒரு தடவை செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபினான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பணத்தோட்டம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.